ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்யாஸ் ஃபுட் புக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: மீன் எடுத்து வச்சுருக்கேன், ஷீலா மீன். இது வந்து நம்ம ஃபுல்லாக முழு மீன் வாங்கும்போது 1 கிலோவுக்கு மேலே இருந்தது. இப்போ நல்லா எல்லாம் கட் பண்ணி பீசஸாக போட்டதுக்கப்புறம் 800 கிராம் இருக்குது. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை ட்ரையாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம், 2 டீஸ்பூன் சோம்பு, 10 வரமிளகா, 10 காஞ்ச மிளகா, இதையும் சேர்த்துடலாம். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 7 சின்ன வெங்காயம், பாதி தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பாதி. இது எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் மறுபடியும் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம வெங்காயம் அப்புறமா தக்காளி இதில் இருக்கிற தண்ணியே அதுக்கு போதும். இந்த மாதிரி ஒரு 80-85% அப்படி இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு இதை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு 1 ஹவர் வந்து இது அப்படி நல்லா ஊற விடணும். மசாலாலாம் நல்லா உள்ளே ஸ்டஃப் பண்ணி இது பண்ணணும். இதுக்கு வந்து ரொம்ப முள் இல்லாத மீன் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து 1 ஹவர் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 1 ஹவர் நல்லா ஊற விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பேனில் ஆயில் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக எண்ணெய்லாம் தேவையில்லை, இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இப்போ அடுத்த சைடு நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி எல்லா மீனையும் நம்ம நல்லா திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மீனெல்லாம் எடுத்துடலாம். இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற மீன் வறுவலை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மீன் வறுவல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு.